இப்போ நான் பார்க்க போகிறது வந்து நான்வெஜ் ஹோட்டலுங்க. இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஆர்எஸ்புரம். ஆர்எஸ்புரத்தில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அன்னபூர்ணா ஹோட்டல் பக்கத்துலேயுமே கனரா பேங்க்கு பக்கத்தில் இருக்குது. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ ருச்சி ஹோட்டலில் இருக்கிறேங்க. இப்போ நான் வந்து நாட்டுக்கோழி கல்யாண வறுவல் சாப்பிட போகிறேன். இந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது. கறி வந்து நல்லா வெந்திருக்குது, நல்லா பூ போல் நல்லா இருக்குது. டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. பிரியாணி கரெக்டாக நல்லா டேஸ்ட்டாக வந்துருக்குதுங்க. சிக்கனும் நல்லா இருக்குது. இப்போ நான் வைக்கிறது பார்த்திங்கன்னா ருச்சி ஹோட்டல். சார் வணக்கம். சார் வணக்கம். பேர் தினேஷ்குமார். நம்மளோட சைட் டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி. நாட்டு பிராய்லரே நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை பிரியாணி ஐட்டம்ஸில். ஓகேங்க சார். நம்ம கஸ்டமர் ரெகுலராக எதுக்காக வராங்கன்னா நாட்டுக்கோழி பிரியாணி, நாட்டுக்கோழி கல்யாண வறுவல்னு ஒரு ஸ்பெஷல் இருக்குது. அதுக்காக கஸ்டமர் தேடி வராங்க. அப்புறம் மட்டன் சுக்கா அந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருக்குது. அது போக ஈவினிங் டைம் தந்தூரி, ரொமாலி ரொட்டி, நான் அந்த மாதிரி டிஷ்ஷஸும் இருக்குது. டைமிங் ஆஃப்டர்நூன் 12 to night 11. ருச்சி ஹோட்டலில் நான்வெஜ் ஹோட்டலில் சாப்பிட்டு பார்த்தேங்க. சாப்பிட்டாச்சு. இதில் என்ன ஹைலைட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாட்டுக்கோழி பிரியாணி, அப்புறம் இதை விட ஹைலைட் என்னென்னு கேட்டிங்கன்னா நாட்டுக்கோழி கல்யாண வறுவல்னு போடுறாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இதை விட இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா ஆம்லேட், அதாவது கரண்டி ஆம்லேட்டுங்க. இதுவும் நல்லாயிருக்கு. சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்லுங்கள்.